இன்னைக்கு மதியம் இருக்கிற கொலப்பசிக்கு கடல் மேல சரியான ஒரு விருந்து மக்களே கட் பண்ணி இன்னைக்கு மதியம் கடல் மேல மிதக்க ஒரு சூப்பரான சாப்பாடை ஒரு புடிக்க போற மக்களே. வீடியோ பார்த்துருக்கும் போதே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த லைக் பட்டன் ஒரு அழுத்த மறந்துடாதீங்க. அப்புறம் உங்ககிட்ட ஒரு கேள்வி, இந்த வீடியோட ஃபேவரட் ஃபிஷ் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கடல் மேல இப்படி இருந்து சாப்பிட உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட்ல இப்பவே போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர்ல ஹார்ட்டோட பறக்க விடுங்க மக்களே. உதயமே நீ அறியுமோ இருளே